வெல்கம் டு வனில் வேர்ட் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சாட்டர்டே ரிலாக்ஸ் டே, வேக்கப் லேட் மார்னிங். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலாக்ஸாக ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபன்னி வெஜிடபிள் பிளாக்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா டிப்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டொமேட்டோ சீசனில் விலை கம்மியாக இருக்கும்போது நீங்கள் வாங்கி கட் பண்ணி ஃப்ரீசரில் போட்டோம்னா நமக்கு சாம்பார் ரசம் வைக்கும்போது நம்ம டைரெக்டாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபென்னல், பெருஞ்சீரக கிழங்கு, சோம்பு வாசனையோடு இருக்கும். டொமேட்டோ கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டோம்னா அது நல்லா கிளியராக இருக்கும். இந்த ப்ராக்கலி, காலிஃப்ளவர் இதையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா பஜ்ஜி போகிறதுக்கு யூஸ் ஆகும். இது ஸ்ப்ரிங் ஆனியன், இங்கிலீஷில் லீக்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஞ்சில் புவாரோன்னு சொல்லுவாங்க. ஆம்லெட் போடும்போது யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது புருக்செல், பெல்ஜியத்தில் விளையிறது. பெல்ஜியத்தோட கேபிட்டல் வந்து புருக்செல். அது அங்கே விளையிறதுனால இது இந்த காய் பேரே புருக்செல் தான். மல்டிகலர் கேப்சிகம் நீங்கள் கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கட் பண்ணி இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இது ரேடிஷ், சாம்பார், காரக்குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஃபுல் க்ளோஸ் பண்ணாத, கொஞ்சம் லிட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு வைங்க. முள்ளங்கி கலர் மாறாது. குக்கிங் ஸ்ட்ரெஸ் ரொம்ப கம்மி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட் பண்ண கேப்சிகம், குடமிளகாயும் கட் பண்ண தக்காளி பார்த்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருங்க. அது தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது கேரட் வந்து நல்லா க்யூபாக கட் பண்ணலாம். ஃப்ரைட் ரைஸ், சூப்லாம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் நறுக்கிறதே ஒரு கட் பண்ணுறதே அதுவும் ஒரு கலை தான். ஃப்ரெஞ்ச் நூடுல்ஸ், சைனீஸ் நூடுல்ஸ்லாம் செய்யும்போது இதேமாதிரி நீங்கள் கேரட் கட் பண்ணி ஜிப்லாக்கில் வச்சிட்டிங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளமைக்கும் சரும பளபளப்புக்கும் கேரட் நல்ல கேரண்டி. இந்த வெஜிடபிள் பேர் ஆண்டிவ். பார்க்கறதுக்கு தாமரை முக்கு மாதிரி இருந்தாலும் இதோட சுவை வந்து பாகக்காய் கசப்பு. ஃப்ரெஞ்சு பீப்புள் இதை சேலடாக சாப்பிடுவாங்க, வினிகர் ஊற்றி சாப்பிடுவாங்க. இது எப்படி விளையும்னா மரம், செடி, கொடி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதோட வேர் மாதிரியே கீழே வேர் இருக்கும், மேலே இது பூத்துருக்கும். பாகற்காயில் உள்ள விட்டமின்ஸ் அவ்வளவும் இதில் இருக்குது. நாம் வந்து நம்ம சமையலுக்கு ஏற்ற மாதிரி பாசிப்பருப்புலாம் கலந்து நம்ம சமைக்கலாம். கசப்பு அவ்வளோதான் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பாகக்காய் மாதிரி ஃப்ரெஞ்சு பீப்புள்ஸ்க்கு இந்த எண்டி இதுமாதிரி கட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா குக்கிங் ஸ்ட்ரெஸ் கம்மி, டக்குன்னு எடுத்து செஞ்சிடலாம். இந்த எண்டி முக்கு நான் எல்லாத்தையும் கட் பண்ணல, 2 முக்கு தான் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். மஷ்ரூம், பிரிஞ்சால்னால் எப்போ நம்ம சமைக்கிறோமோ அப்போ நம்ம கட் பண்ணிப்போம். இந்த எக் பிளான்ட்டை 2ஆக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு அவனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெஜிடபிள் பேர் ஃபென்னல்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரக கிழங்கு, அதுலேருந்து வர்றது தான். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை குக் பண்ணும் போதே நம்ம சோம்பு வாசனை தூக்கலாகவே இருக்கும். இது நான்வெஜ் கூட சமைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாத்துக்கூட சேர்ந்து சமைக்கலாம். as soon as நான் வீடியோ போடுறேன். இந்த ஃபன்னியான வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். See you next time. Thank you. Bye.